Hello friends, welcome to thayar motor care product. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஹேண்ட் கார்ட். நம்ம கடைக்கு இன்னைக்கு புது ஐட்டம்ஸ்லாம் வந்திருக்கு. அதுல ஒன்னு வந்து ஹேண்ட் கார்ட் வந்திருக்கு. அது ரொம்ப பார்க்க அழகா இருந்துச்சு. சோ உங்களுக்கு காட்டணும்ன்றதுக்காக இந்த ஃபர்ஸ்ட் வீடியோ போடுறேன் பாருங்க. இந்த ஹேண்ட் கார்ட் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. CNC ஃபினிஷிங்ல வித் வைசர் கிளாஸ் வச்சு அழகா ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது ஐட்டம். இது ஹேண்ட் கார்டு எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு கொஞ்சம் அழகு ஜாஸ்தியாக இருக்கும், லுக்கு. இப்போ நம்ம எப்படி நம்ம இருக்கோம், ஒரு பியர்டு வச்சா ஒரு அழகு, செயின் போட்டால் ஒரு நியூ லுக் வருது. அந்த மாதிரி நம்ம வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் ஆக்சசரிஸ் நம்ம பண்ண வண்டி வந்து அழகாக தெரியும், ஜாஸ்தி அழகாக தெரியும். மற்ற வண்டிங்களோட பார்க்கும்போது நம்ம வண்டி அழகாக தெரியும். ஸோ இந்த ஹேண்ட் கார்டு போட்டோம்னா, இந்த ஹேண்ட் கார்டு போடும்போது நம்ம லிவருக்கு, க்ரிப்புக்கும் லிவருக்கும் மேலே வரும் கவர் பண்ணி. சரி, இது சேஃப். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரைடிங் போகிறப்ப திடீர்னு ஏதாவது ஆக்சிடென்ட் ஏதாவது நடக்குதுன்னா நம்மளுக்கு வந்து இந்த லிவர் ப்ரொடெக்டர் இருக்குல்ல, இந்த ஹேண்ட் கார்டோட இந்த மெட்டல் வந்து நம்மளுக்கு கையில் அடிப்படாமல், இது மேலே பட்டும் நம்ம மேலே அடிப்படாமல் நம்ம கை சேஃபாக இருக்கும். ரெண்டாவது லிவர்லாம் அடிப்படாது. லிவர் பிரேக் லிவர் கிளச் லிவர்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் டேமேஜ் ஆகாமல் இந்த லிவர் கார்டோடு போயிடும், இந்த ஹேண்ட் கார்டோடு போயிடும் எந்த டேமேஜாக இருந்தாலும். ப்ளஸ் இது ஒரு அவுட் லுக்கு. நம்ம லாங்லேருந்து பார்க்குறப்ப இந்த ஹேண்டில் பார்லேருந்து இந்த கார்டு எக்ஸ்ட்ராவாக வரப்போ ஒரு நியூ லுக்கு, நல்லா ஃபேன்சியாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நல்ல குவாலிட்டியான ஐட்டம் இது. இது வந்து நம்மக்கிட்ட 4 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது: ஆரஞ்ச், ரெட், ப்ளூ, பிளாக். இது பற்றி இன்னும் என்ன தகவல் தேவை, ரேட், ப்ரைஸ், கலர்ஸ், உங்களுக்கு என்ன ரிக்குவயர்மெண்ட் இருக்குது, எதனா பேசணும் கேட்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். அழகான முறையில் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.